இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை அமர்த்தி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வெல்கம் டு குயின்ஸ் தமிழ் கிச்சன். இதுக்கு எப்படி நம்ம நாட்டுக்கோழி ஃப்ரை செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன், ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அரை மூடி தேங்காய் துட்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, ஒரு பட்டை, 3 கிராம், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு 15 பல்லு பூண்டு, 15 வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி நாட்டுக்கோழி ஃப்ரை செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ எடுத்து வச்ச வரமிளகா, பட்டை, கிராம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடாயில் ஒரு 6 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நான் தக்காளி இதில் போட்டுக்கிறேன். இதோட கூட மஞ்சத்தூள், இதோட கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வணக்குங்க. மசாலா நல்லா வணங்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இதில் இப்போ சிக்கன் பீஸை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் போட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா கிளறி விடணும். பாருங்கள், எடுத்து வச்ச தேங்காய் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலா தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன். இப்போ சிக்கன் நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி இதில் சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம கோகோனட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.